யாரை நம்புறதுனே தெரியல தாசன்னா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு மொமெண்ட்? யாரை நம்புறதுன்னே தெரியல தாசன்னா அது நடந்திருக்கு. ஹார்ட் பிரேக்ஸ் இவனுங்க வந்து சொல்லுவாங்க யாரை நம்புறதுனே தெரியலனா அப்படின்ற ஆமா ஆமா அதெல்லாம் நடந்திருக்கு. அது இருந்தா தானே வாழ்க்கை. ஆமா ஆமா, நம்பி ஏமாந்து திருப்பி நம்பி அதெல்லாம் நடக்கிறது தான் வாழ்க்கை. இல்ல பொதுவாகவே எல்லாரையும் ட்ரஸ்ட் பண்ணுவேன். ஆக்சுவலா ரொம்ப க்ளோஸ் ஆயிடுவேன் எல்லாருக்கிட்டையும். ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள்ல வந்து இவ்வளவு தூரம் க்ளோஸ் ஆயிருந்திருக்க வேண்டாமோ, நம்பலாம் இவ்வளவு தூரம் நம்பி இருக்க வேண்டாமோ அப்படின்னு தோன்ற சில விஷயங்கள் இருக்கு. கம் ஆன் சார்ஜ். ஹார்ட் ஒரு பக்கில ஒரு லுக்க விட்டு என்ன செஞ்சு லைட் எடுக்கலடா. ஓகே, எப்படி கனெக்ட் பண்ண பாத்தீங்களா? ரெமோல அப்ப விட்ட அம்பு தாங்க எல்லாருக்கும் இருக்கு. டூ லேட் என்ன பண்றது? அதுதான்